சிந்திங்க நயன் சேனல் சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, தங்கத்தால் செய்யப்பட்ட விளக்கை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு. தாராளமாக செய்யலாம். ஏன்னா தங்கத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் நாம் தங்கத்தினால் ஆன விளக்கை வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. அது அவங்கவுங்க வசதிகளை பொறுத்தது. ஒருத்தர் வெள்ளியில் விளக்கேற்றுவாங்க, ஒருத்தர் பித்தளையில் விளக்கேற்றுவாங்க, ஒருத்தர் வெங்கலத்தில் விளக்கேற்றுவாங்க. இப்படி ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒரு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலும் செய்யப்பட்ட விளக்கை நாம் வீட்டில் பயன்படுத்தும் போது மகாலட்சுமி கடாட்சம் கூடும் அப்படின்றது நிச்சயமான ஒரு உண்மை. அதோடு இல்லாமல் உலோகங்களில் மிக உயர்ந்தது தங்கம், அதன் விலையும் கூட ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் அது கிடைக்கிறதே ரொம்ப அரிது. அதுவும் இல்லாமல் ஒரு விளக்கு செய்யணும் அப்படின்னா எத்தனை கிராம் தங்கம் தேவைப்படும், அதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? இப்படி அதிக விலை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தங்கத்துக்கு தான். இந்த தங்கத்தை நாம் விளக்காக செஞ்சு அந்த விளக்கில் நாம் நெய் விட்டு விளக்கேற்றினோம் அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இது சரியா முறையா அப்படின்ற ஒரு சந்தேகமும் வரும். தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. அவங்கவுங்க வசதியை பொறுத்து இந்த விளக்கேற்றுறது அப்படின்றது அமையும். எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் நாம் இருந்தாலும் நாம் கடைசியாக அடைய போகிறது அந்த மண்ணு தான். அதனால் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கை நாம் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றும்போது எல்லா இறைவனும் அதில் ஆக்கர்ஷணம் ஆவார்கள் அப்படின்றது ஒரு அசைக்க முடியாத ஒரு உண்மை. அதனால் நீங்கள் தங்கத்தில் விளக்கேற்றினாலும் சரி, வெள்ளியில் விளக்கேற்றினாலும் சரி, பஞ்சலோகத்தில் விளக்கேற்றினாலும் சரி, எப்படி ஏற்றினாலும் சரி, நீங்கள் ஒரே ஒரு அகல் விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா அதனுடைய பலன்கள் அதிகம்தான். அதே மாதிரி தங்கத்தில் விளக்கேற்றலாமான்னு கேட்டிருந்தீங்க, அதுக்காக ஆரம்பித்த பதிவு தான். சாரிங்க, நான் எங்கேயோ போயிட்டேன். அதாவது தங்கத்தில் விளக்கு தாராளமாக ஏற்றலாம், தப்பே கிடையாது. மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாகும். தங்கத்தில் நீங்கள் விளக்கேற்றும்போது அதில் எண்ணெய்க்கு பதிலாக, நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டு நீங்கள் விளக்கேற்றினீங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி மகாலட்சுமி கடாட்சம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் வெள்ளி விளக்கிலும், ஆரோக்கியம் ஏற்படணும் அப்படின்னா வெண்கல விளக்கிலும், தேவதைகளின் வசியம் ஏற்பட பஞ்சலோக விளக்கிலும், வசியம்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்மை சுற்றி நிறைய தேவதைகள் இருக்காங்க. அத்தனை தேவதைகளின் அருளும் ஆசியும் நமக்கு வேணும் அப்படின்றது தான் நான் வசியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கேன். அந்த வசியம் அப்படின்றது உடனே பிளாக் மேஜிக் அப்படின்னு போகாதீங்க. வசியம் அப்படின்றதுக்கு நாம் விருப்பப்பட்டு அழைக்கும் ஒரு விஷயத்தை கூட வசியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? இப்படி தேவதைகளை நாம் அழைக்கும் விதமாக பஞ்சலோக விளக்கில் விளக்கேற்றலாம். சனிதோஷம் விலகணும் அப்படின்னா இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றலாம். இது அத்தனையுமே, நான் சொன்ன இந்த அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு முறையாக ஜாதகம் பார்த்து, ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அப்போது உங்களுக்கு இந்த விளக்குகள் பரிந்துரைக்கப்பட்டால் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஆலயத்தில் போயிட்டு இந்த மாதிரியான தீபங்களை ஏற்றலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம். மற்றபடி நாம் யோசனை பண்ணி நமக்கு மனசுக்கு தோணுச்சு அப்படின்றதுக்காக இந்த விளக்குகளை நாம் வீட்டில் ஏற்றுறது அப்படின்றது முறை கிடையாது. அத்தனை விளக்குகளுமே நமக்கு அவசியம் ஏற்பட்டாலொழிய, ஜாதக ரீதியாக குறைபாடுகள் இருந்தால் மட்டுமே நாம் இந்த விளக்குகளை ஆலயத்தில் ஏற்றலாம், சரிங்களா? மற்றபடி வீட்டில் இந்த தங்க விளக்கு, வெள்ளி விளக்கு மற்றும் அகல் விளக்கு, அது இல்லாமல் பித்தளை விளக்கு ரெகுலராகவே நம்ம பயன்படுத்துவோம். இந்த மாதிரி விளக்குகள் நம்ம வீட்டில் ஏற்றலாம், சரிங்களா? இன்றைக்கி தங்க விளக்கு பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதற்கான பதிவு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், வீட்டில் தங்கத்தால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றலாம், வெள்ளியால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றலாம், பித்தளையால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றலாம், வெண்கலத்தால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றலாம் மற்றும் அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றியே ஆகணும் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகள், சரிங்களா? இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.